Are you ready? Yeah. Sir, first என்ன பண்ணோம்? Add some nuts. Nuts. Okay. Nuts. Say add a pinch of Okay, salt. see. What is that? Nuts. என்ன போட்டப்போ? Nuts. நட்ஸும் வேறு என்ன போட்டிருக்க? Nuts with water. With water and Salt. salt. Okay. Let it boil. Correct. ஷா பருப்பு கொஞ்சம் வெந்ததும் நம்ம ஜவர்சி சேர்த்துக்கலாம்டா. ஓகே பண்ணிக்கிறியா? கொஞ்சம் பருப்பு வெந்தாச்சு. ஓகே சேர்த்துக்கலாம் ஷா. Nut. Soft nut. Soft nut with water. இட்ஸ் சாஃப்ட் நட் இல்லை சாகோ சொல்லுவாங்க இல்லையா? That goes with water. தண்ணி விட்டுக்கலாம் ஷா. இது நல்ல ஜெல் மாதிரி வெந்து வரும் ஷா. இப்போ ஒயிட்டாக தெரியுதா? அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். Add the pandan leaf. pandan leaf போட்டுக்கலாம். ஓகே ஜவ்வரிசி வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கேர்ஃபுல்மா. இப்போ இது ஆல்மோஸ்ட் வந்துடுச்சு ஷா. இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குல்ல, அதுவும் கிளியராக ஜெல்லான உடனே நம்ம சுகர் coconut cream can add. Okay. Wow. Yum. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணலாம். வாட்டர் லெவல் வந்து உங்களுக்கு திக்காக வேணுமா இல்லை கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணுமா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சுகர் லெவலும் அப்படி தான். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட்டாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ரௌன் சுகர் தான் போடணும், நாட்டு சக்கரை தான் போடணும்னு மஸ்ட்டு கிடையாது. ஒயிட் சுகரும் போட்டுக்கலாம். We'll eat that jelly grain. Everybody can eat. Yeah. It's a bird that said drink this. நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. Kina. Drink. Okay. Akak pasal.